Kalyanam Matrimony, a safe and secure matrimonial portal for all religions and community. Welcome back to another vlog of MSK Tours and Travels channel. இன்னைக்கு நம்ம டூரிஸ்ட்ஸ் அவங்களோட குலதெய்வம் டெம்பிளுக்கு கூட்டிட்டு போயிருக்கோம். ஏதாவது ஒரு பிரீமியம் மெம்பர்ஷிப் வாங்குறப்போ பர்சனலைஸ்ட் ஃபீல் கிடைக்கும் இல்லையா? நம்ம MSK Tours and Travels உடைய எல்லா ட்ரிப்ஸ்லயுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பர்சனலைசேஷன் கண்டிப்பா இருக்கும். அதோட ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த குலதெய்வம் டெம்பிள் விசிட். நம்ம MSK Tours and Travels ட்ரஸ்ட் பண்ணி வந்த டூரிஸ்ட்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட குலதெய்வம் டெம்பிளுக்கு கூட்டிட்டு போயாச்சு. ஒரு நல்ல தரிசனத்துக்கு அப்புறமா அவங்கள ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு கூட்டிட்டு போக போறோம். என்ன இடம் அப்படின்றத இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிவீல் பண்ண போறோம். கீப் வாட்சிங். நம்ம லொகேஷனை ரிவீல் பண்ண வேண்டிய டைம் வந்தாச்சு. ஈஸ்டர்ன் கட்ஸோடைய ஒரு பார்ட்டான கொல்லிங் ஹில்ஸுக்கு தான் இன்னைக்கு நம்ம டூரிஸ்ட்ஸோட நாம போயிட்டு இருக்கோம். என்னதான் 1300 மீட்டருடைய ஒரு குட்டி மலையா இருந்தாலும் இந்த மலையில நிறைய ஹேர்பின் பென்ஸ் இருக்கு. அதனாலேயே மோட்டார் சைக்கிள் என்தூசியாஸ்ட்க்கு இது ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு இடம். டெம்பிள் இந்த மவுண்டன்ல தான் இருக்கு. அண்ட் முக்கியமா இந்த ஹோல் மவுண்டனே ஒரு சைட் ஆஃப் பில்கிரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா ஏன் மோட்டார் சைக்கிள் என்தூசியாஸ்ட்ஸ் உடைய ஃபேவரட் அப்படின்னா இந்த மலையில 70 ஹேர்பின் பென்ஸ் இருக்கு. நிறைய பிக்சர்ஸ்ல நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. பட் இந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் கேட்டு நீங்க கூகுள் பண்ணி பாக்குறப்போ உங்களுக்கே தெரியும், அடடா இது நான் பார்த்திருக்கேன்னு, பட் இதுதான் கொல்லி ஹில்ஸ்னு இப்பதான் தெரியுது அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மலையில இருக்கிற கொல்லிப்பாவை அம்மன் தான் இந்த மலையை காத்துட்டு இருக்காங்க அப்படின்றதுனாலயே இந்த மலைக்கு கொல்லிமலை, கொல்லி ஹில்ஸ் அப்படின்ற நேம் வந்திருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, அகநானூறு மாதிரியான தமிழ் லிட்ரேச்சர்லயே இந்த கொல்லி ஹில்ஸை ஃபீச்சர் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஹில்ஸ்ல கிடைக்கிற மாதிரியான ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் கண்டிப்பா நம்மளோட சிட்டியில் இருக்கவங்களுக்கு அப்படி ஈஸியாக கிடைச்சிடாது. அதுதான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. jackfruit, different types
அதோடு சேர்த்து நிறைய வகையான ஃப்ரெஷ் காய்கறிகளும் நம்ம டூரிஸ்ட் பார்த்தாங்க. கொல்லி ஹில்ஸை விசிட் பண்ணுறப்போ ஜாக் ஃப்ரூட், பனானா, பைனாப்பிள், ஆரஞ்சஸ், டாப்பியோக்கா, பிளாக் பெப்பர், அது மட்டும் இல்லாமல் ரைஸ், ஃபிங்கர் மில்லட், லிட்டில் மில்லட், ஃபாக்ஸ்டைல் மில்லட்லாம் வாங்காமல் வந்துடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே இந்த மலையிலேயே ஸ்பெஷலாக விளையுது. கொல்லிமலையில ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃபேமஸ் அட்ராக்ஷன்ஸான எட்டுக்கை அம்மன் டெம்பிளுக்கு தான் இப்போ நாம போயிட்டு இருக்கோம். ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃபேமஸ் அட்ராக்ஷன்ஸான எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கு தான் இப்போ நாம போயிட்டு இருக்கோம். Kalyanam Matrimony, a safe and secure matrimony portal for all religions and community.